குட்டிக்குளம் மெயின் ரோட்ல ஒரு ரைட் சைடே ஒரு பில்டிங் ஒன்று வேலை செய்யுது. அடிவாரம் போகிற சைடா? ஏன்னா அங்கே மெயின் ரோட ரைட் ஹேண்ட் சைடு அங்கே ஒரு பில்டிங் ஒன்று வேலை செய்யுது. அப்புறம் திரும்பவும் கேட்குறதுக்கு தான். சரிண்ணா. எதில் போனோம்? லெஃப்ட்டு. போகணுமா? ஜேசிபி எல்லாம் பண்ண முடியாது. கிலோ மட்டும் இல்லைம்மா. அது நேரா அம்மா ஒரு 1.5 ஆள் அனுப்பு. மட்டும் ஒரு 100 ஆள். எப்படி அப்படியே ஆகிக்கிறீங்களா? யாரோட எடுத்துட்டு போதும் அவனா பிகிர்ஸ் அடிக்கலாமா? அடிச்சிடறானா? காலையிலே பால் என் கண்ணு குட்டிக்கு தான். டைதான் வண்டி எடுக்கணும்.
போகிற காலி போகட்டும். Ah?
இதுலேயே எடுக்கணுமா? எல்லாமே நடுவுலையுமா? ஒரு மணி நேரம் வீடியோ இருப்பேன். வீட்டுக்குள்ளே போட்டால் யாரும் ஒத்துக்காதீங்க. சாப்பிட்றதா வீடியோ எடுக்கிறானுங்க, பாத்ரூம் போட்டலாம் வீடியோ எடுக்கிறான். தண்ணிடுறா. டேய் கப்போர் பண்ணுறாங்கடா. சத்தியமா செட் விட்றா இதை.
ஜூஸு என்ன ஜூஸு நன்னாரியா? ரைட். எடுத்துருக்கோம். பேர் சொல்லுங்க. நாகேந்திரன் கொடுக்கணும். வேலை பிஏபியா? நானே எங்கள் அப்பா மாரி போலீஸ் ஆகலாம்னு நினச்சிட்டேன். 5900 பேட்டா 200. அதான் 6 சொல்லியாச்சு. ஏன்னா 100 ரூபா கம்மியாக கொடுத்துறாரு. சரிண்ணா. கரெக்டாக சார் நம்பர் கேட்டா. காரணம்